நீங்கள் வந்து 340 வச்சுங்க. 340 இதில் ப்ளோயரில் வந்து 340 பேஸ்ட் தேவையானதுக்கு போதும் 340 வச்சுங்க. ப்ளோயரில் வந்து நம்ம எவ்வளவு 340 இருங்க அந்த பக்கம் செட் பண்ணணும். 340 செட் பண்ணுங்கள். 340 செட் பண்ணுங்கள். ஸ்லோவாக இருங்க. 340 வச்சுக்கிட்டிங்களா? 340 இருக்கா? ரைட்டு. ஆர் வந்து 3ல் இருக்குது, 30ல் இருக்குது. சரியா? 30ல் இருக்குது. ஓகே ஹீட் பண்ணிகிட்டே இருங்க. வெயிட் பண்ண, கையை எடுத்துகிட்டு போகாதீங்க, நைஃப் எடுத்துகிட்டு போகாதீங்க. நைஃப் வந்து சப்போர்ட்டுக்கு. ஹீட் மட்டும் போங்க. க்ளோஸில் எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப க்ளோஸ் வேணால் ஒரு ஆவரேஜ் க்ளோஸ் 60 to 70 டிகிரி ஆங்கிள் கிட்ட போங்க. கையை போலையே, ஒன்று மைக்ரோஸ்கோப் பார்த்து பண்ணுங்க, இல்லைன்னா அந்த கேமராவை பார்த்து பண்ணுங்க. அப்படியே இருங்க. அடுத்தது இப்போ நைஃப் கிட்ட எடுத்துப்போங்க. பக்கத்தில் காம்பனன்ட்ஸ் இருக்குது, அவசரப்படாதீங்க. நைஃப் போகுதுன்னா முதல்ல ஹேண்டில் போகணும். பக்கத்தில் காம்பனண்ட் இருக்குது, கையெடுங்க. ரைட், அப்படியே எடுத்துப்போங்க. வெரி குட். ஹீட் ஆகட்டும், நல்லா மெல்ட் ஆகட்டும். அந்த மெல்ட்டிங் பாயிண்ட் வரட்டும். மெல்ட்டிங் பாயிண்ட் வந்தோடனே நல்லா இன்னும் கூட கிட்ட எடுத்துப்போம். அப்படியே இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளேடை உள்ளே விடு. ஃபோர்ஸ் பண்ணாத. வச்சுக்கோ. அப்படியே வச்சுக்கோ. பிளேடு இருக்கிற இடத்துல அந்த ஹீட்டரை எடுத்துகிட்டு போ. ரொம்ப பக்கத்தில், ஹீட்டர்னால் பக்கத்தில் போகக்கூடாது. எங்கே ஹீட்டர் இருக்கோ அங்கே பிளேடு வரணும். புரியுதா? எங்கே ஹீட்டர் இருக்கோ அங்கே வந்து பிளேடு வரணும். ஏன்னா ஹீட் ஆகும்போது மெல்ட் ஆகும்போது அந்த பிளேடு உள்ளே போகும். வெயிட் பண்ணணும். ரைட்டு. ஹீட் ஆகுது, இப்போ மெல்ட் ஆகுது. புரியுதா? ரைட்டு. அப்படியே உள்ளே போதான்றது மட்டும் பாரு. உள்ளே போதான்னு பதற்றப்படாத, பண்ண போதான்னு பாரு. மெல்ட் ஆகுதா? ரைட்டு. பக்கத்தில் சின்ன சின்ன காம்பவுண்ட்ஸ்லாம் இருக்குது, வாட்ச் பண்ணணும். நீ எங்கே ஹீட்ரு வச்சுக்கிறியோ அந்த இடத்துக்கு பிளேடு எடுத்துகிட்டு போகணும். புரியுதா? பிளேடை நோக்கி நீ அதுக்கு போகிற. அப்படி போகக்கூடாது. பிளேடை நோக்கி போகக்கூடாது. உள்ளே போ. உள்ளே போனால் புஷ் பண்ணாத. டைட்டாக இருந்தால் புஷ் பண்ணாத. அங்கேயே வெயிட் பண்ணு. அது ஃப்ரீ ஆனால் தான் உள்ளே போகணும். வெயிட் பண்ணு. வருதா? லூஸ் ஆகுதா? வெயிட் பண்ணு. அது வரையும் வெயிட் பண்ணு. லூஸ் ஆகுதுன்னா வெயிட் பண்ணு. அப்படியே 350 வை. 350 வச்சாச்சா? ஒரு 20 செகண்ட் ஹீட் பண்ணு. ஏன்னா 340ல் வரல. சரியா? அனாவசியமாக நம்ம புஷ் பண்ணி அதை ட்ராக்லாம் பேத்துறக்கூடாது. அது மைக்ரோ ஜம்பர் அடிக்கிற போலலாம் போச்சுன்னா வேலை அதிகம். புரியுதா? இப்போது எந்த இடத்துல ஃப்ரீயாக இல்லையோ அந்த இடத்துல ஹீட்டரை எடுத்துகிட்டு போய் டெம்பரேச்சர் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹீட்டு ஆக பிளேடு உள்ளே போகும். புரியுதா? ஹீட்டு ஆக பிளேடு உள்ளே போகும். சரியா? ஓகே. அப்படியே வெயிட் பண்ணு. சரியா? ஜெல் உள்ளே போச்சுன்னா ஃப்ரீயாக வரும். இப்போ உள்ளத்தில் அப்படியே ஹீட்ரு எங்கே இருக்கோ அங்கே தான் பிளேடு வரணும். அவசரப்படாத, புஷ் பண்ணாத. வெயிட் பண்ணி பண்ணுப்பா. பண்ணு. ஹீட் மெல்ட் ஆகுதுன்னா பாரு. மெல்ட் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு வரும். எடுக்காத. ஏன் எடுக்கிற? பக்கத்தில் காம்பனன்ட்ஸ்லாம் இருக்குது, டேமேஜ் ஆகாது பண்ணணும். வருது. வெயிட் பண்ணு. ஸோ காமா செய். வரும். வருதுச்சு பாரு. அப்படியே அந்த பக்கம் புஷ் பண்ண. அந்த பக்கம் போய்டு. அப்போ ஹீட்டரோட போனீங்கன்னா வரும். உள்ளே போ. ஹீட்டரோட போ. ஏன்னா டெம்பரேச்சர் காமிச்சின்னா வரும். இப்போ தூக்கு வரும் பாரு. பொறுமையாடு. கையெடு. எடு பார்த்து. எடியா பயப்படாத. வெரி குட். சூப்பர் பாரு. சூப்பராக வந்துருக்கு பாரு. ஜெல் அப்ளை பண்ணிட்டு அதோட பிபிடி பேஸ்ட் போடு. அது வந்து நம்ம ட்ராக்கை வந்து ஸ்மூத் பண்ணும். அதுலேருந்து அப்படியே போடக்கூடாது. மொத்தமாக போட்டால் வேஸ்ட் ஆகிடும். கையெடு. ஒரே நிமிஷம் வரேன். ஆன் பண்ணிக்கோ. பிபிடி பேஸ்ட் போட்டாச்சு, ஜெல் போட்டாச்சுல்ல. இப்போது மேலோட்டமாக விக்கு போடாமல் மேலோட்டமாக ஆன் பண்ணு. திருப்பி விடு. ரைட். ஓகே. இப்போ வந்து பண்ணிவிடு. இப்போ பண்ணு. லைட்டாக பக்குவமாக பண்ணு. கீழே டவுன் பண்ணக்கூடாது. அப்படியே மேலோட்டமாக தேய்க்க மட்டும்தான் செய்யணும். லைட்டாக க்ளீனிங் மட்டும் நம்ம பாதுகாக்கணும். க்ளீனிங் பண்ணணும். அப்படியே வச்சோன்னா உனக்கு அந்த பிபிடி வழியாகவே ஃப்ரெஷ் ஆகிடும். ட்ராக் பக்காவாக எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லை. மோஸ்ட்லி வந்து அதில் நிறைய ட்ராக் பேந்துடும். இதில் சாம்சங்கில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். சரியா? ஸோ அதனால் வந்து நல்லா சேஃபாக பண்ணியிருக்கேன். பேஷன்ஸ் தான். அப்படியே வரலனாலும் பரவாயில்ல. செகண்ட் ரவுண்டு பண்ணுவோம். அப்படியே மேலோட்டமாக ஒத்தி தேய்ச்சி விட்ரு. போனால் போகுது. நல்லா தேய்ச்சி விட்டியா? எல்லாத்துலேயும் கவர் பண்ணியா? ஸ்மூத்தாக ரொட்டேட் பண்ண வருது. கீழே மட்டும் கை போகக்கூடாது. கவனம்.
கவனம். ஓகே, குட். ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் நீ கிரவுண்ட் மட்டும் பண்ணாத, ட்ராக் பேர்ந்து போயிடும். கிரவுண்ட் பண்ணிங்கன்னா ட்ராக் பேர்ந்துடும். கை எடுத்துரு. டீசலில் பிடிச்சிட்டு ப்ளோ பண்ணு 30 செகண்ட்ஸ் ப்ளோ பண்ணு. 30 செகண்ட்ஸ் ப்ளோ பண்ணு. பொறுமையாட, ஏன் பதட்டப்படுற? பொறுமையாட. மெல்ட் ஆகட்டும். அது மெல்ட் ஆகிற வரையும் வெயிட் பண்ணு. மெல்ட் ஆகட்டும். இப்போ விற்க வச்சு புஷ் பண்ணு பக்கத்தில் எடுத்துகிட்டு போட அழகாக வரும் பாரு. ட்ராக்லாம் டேமேஜ் ஆகாது இப்படி இருந்தால். ஏன்னா ஆல்ரெடி வீக்காக இருக்குல்ல, ஃபிசிக்கல் டேமேஜ் ஆகாது. மெழுகெலாம் அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எடுத்துகிட்டு போ. ஹேண்டில் கிட்டே எடுத்துகிட்டு போக மாட்டேற. உனக்கு ஏர் தான் சரி வரும். நீ கொஞ்சம் ரிஸ்க்காக ஒர்க் பண்ணுறியா? ப்ளோ பண்ணிவிட்டு அப்படியே ப்ளோ பண்ணும்போது ஹேண்டில் பக்கத்தில் விக்க எடுத்துன்னு வராத. நீ ஹீட் பண்ணியிருக்கிறதுனால சைட்லேயே வரும். புரியுதா? வெரி குட். சூப்பராக வந்திருக்கு பாரு. நல்லா வந்திருக்கு பாரு. புரியுதா? ட்ராக்லாம் வந்து பக்காவாக வந்திருக்கு. வெரி குட். நிறைய கிரவுண்ட் பேட்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுரு. ஐசி பக்கத்தில் உள்ளது பாரு. காம்பவுண்ட்லாம் போய்டும். நீ அப்படி பண்ணிங்கன்னா இது ஸ்க்ராப் போர்டு, காம்பவுண்ட்லாம் போய்டும். ஏன் டப்புன்னு வச்சிடுறேன். கிட்ட எடுத்துமோ 20 பண்ணி கட் பண்ணு. அப்படியே பண்ணு. வெரி குட். புரியுது? வெரி குட். சூப்பர். நைஸாக இருக்குது ஒர்க்கு. வெரி குட். சூப்பர். பொறுமையாக ஹார்டாக ஆடினா கிட்ட எடுத்துன்னு போயிட்டுறேன். காம்பவுண்ட் 300 காம்பவுண்ட் நகர்ந்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. தூரம் ஹேண்டில். ஏன்னா நம்ம மெழுகுக்கு 200 தான் இது. சரியா? இரு பார்த்து. காம்பவுண்ட் நகரக்கூடாது. சேஃப். வெரி குட். இந்த பக்கம் நீ நைஃப் போடணும். நைஃப் போட்டால் தான் வரும். சரியா? ரைட், பக்காவாக இருக்குது. வெரி குட். போதும். வெரி குட். சூப்பர்.